நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். சோ இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கோம். லைட் ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். சோ நம்ம இப்ப என்ன பாத்துட்டு இருக்கோம்? பகவத்கீதா 15th சாப்டர் புருஷோத்தம் யோகா. அதுல நம்ம 15வது வர்ஸ் படிக்கணும் இல்லையா? வெரி வெரி பியூட்டிஃபுல் வர்ஸ் இது. என்ன இதுல பியூட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வர்ஸ்ல கிருஷ்ணர் கிளியரா வேதங்களோட லாபம் யூஸ் என்ன, ஏன்னா நம்ம எல்லாமே எனக்கு என்ன லாபம் என்ன பிரயோஜனம் பண்றோம், அண்ட் வேதங்கள் எதனால படைக்கப்பட்டது, யாரால, அப்படி எல்லாமே எழுதியிருக்கு. நிறைய பேர் ஒரு ஃபீலிங்ல இருப்பாங்கல்ல, வேதம் எப்படி யாராவது மனுஷன் எழுதினானா, இல்ல அது எழுதினது எப்படி கரெக்ட்னு தெரியும், வேதங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டா, இப்படி எல்லாம் அது எல்லாமே ஒரே ஒரு ஸ்லோகத்துல 1 minute அவர் சால்வ் பண்ணிட்டார். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போவனம்ச வேதேஷ சர்வேர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்தான் பரமாத்மாவா எல்லாரோட மனசுலயும் இருக்காரு. ஒன். ரெண்டாவது ஞாபகம் கொடுக்கறது, ஞானம் கொடுக்கறது, நம்மள மறக்க வைக்கிறதும் அவர்தான். எல்லா வேதங்களும் அவர் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் எல்லா வேதங்களும் இருக்கு. ரைட்? அவங்க அந்த வேதங்கள் மூலமா அவர் தெரிஞ்சுக்கணும்ன்றதுதான் மெயின் மோட்டிவ். அது வேதங்களை எழுதினவர் யாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் தான் எழுதினாரு. அந்த வேதங்களை தெரிஞ்சுக்கிட்டவர் யாரு? அவருக்குதான். ஏன்னா அவருக்குதான் அவரை பத்தி தெரியும். அனந்த சேஷாவாலேயே அவரோட புகழ் தெரியாதப்போ அப்ப யாரால சொல்ல முடியும் அவரை பத்தி? அவரால தான் சொல்லிக்க முடியும். ரைட்? அதனால இப்போ பரமாத்மாவா எல்லார் மனசுலயும் அவர் தான் இருக்காரு. ரைட்? அதனால அவர் உபதிருஷ்டா அனுமந்தா, அவர் ஆக்டிவிட்டிஸ் அலோவ் பண்றதுக்கு பர்மிட் பண்றாரு. அப்போ அவர் தான் காரணமானா இல்ல, நம்மளோட லிமிடெட் ஃப்ரீடம் தான். ஆனா அவர் ஏன் மறதியை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா, நம்ம இங்க என்ஜாய் பண்ணணும்ன்ற ஆசையில நம்ம வந்திருப்போம். அதனால நம்ம முன்பிறவியும் மறக்கிறோம், அதே மாதிரி நிறைய செயல்களையும் மறக்கிறோம். அப்பதான் நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். ரைட்? சோ இதுதான் விஷயம் அப்படின்னு. அதனாலதான் கிருஷ்ணர் மனசுக்குள்ள வெறும் சாட்சியா இருக்காரு. நம்மளுக்கு இது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அட்வைஸ் கொடுப்பாரே தவிர, பண்ண வைக்கிற ஆளா இருந்தா நம்ம ரொம்ப தேடும். அதனால இங்க என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு தேவைப்படுற நாலேஜும் கொடுக்குறாரு அவர் தான், ஞாபகமும் அவர் தான் கொடுக்குறாரு, மறதி முன்பிறவியை பத்தின மறதியும் அவர் தான் கொடுக்குறாரு. அப்போ முன்பிறவி ஞாபகம் யாருக்காவது இருக்கணும்னா அது ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சிருந்தா இருக்கும். அதான் அனிமல் பாடியா இருந்தாலும் பரத் மகாராஜுக்கு முன்பிறவி ஞாபகம் இருக்கு. ஏன்னா திரும்ப அவர் பக்தி மேல ஆசை இருந்து, பக்தி தான் வேணும், கிருஷ்ணர் தான் வேணும்ன்ட்டு ஒரு மிஸ் ஆனதால அதை அவர் பண்றாரு. சோ கிருஷ்ணர் நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு, அதுவும் உண்மைதான். அதே மாதிரி மனசுக்குள்ள அடங்கி இருக்காருன்றதும் உண்மைதான். அதனால இப்போ யார் என்ன கும்பிடுறாங்களோ அதை அவங்க கொடுக்குறாரு. இந்த பகவத்கீதால கேட்பாரு அர்ஜுனா, கிருஷ்ணா நீ எனக்கு இது வேணும்னு கேக்குறவங்களுக்கு என்ன பண்ணுவ? சரி, அப்படி இருந்தா அப்படி வேணும் என்னோட அதாவது கர்ம காண்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, யக்னங்கள் எல்லாம் கும்பிடுறது. அப்போ அப்படி இருக்கச்சே அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துடுவேன் அப்படின்னு. சோ அப்ப அவங்க பெரும்பாலும் என்ன அஹ், கும்பிடுவாங்க அப்படின்னா, நிறைய பேர் என்னோட இம்பர்சனல் பிரம்மன், ரைட், பிரம்ம ஜோதியை கும்பிடுவாங்க. இல்ல சிலர் பரமாத்மான்றத கும்பிடுவாங்க. ஆனா என்ன அப்படின்னா, வேதங்களையும் கும்பிடுறாங்க. என்ன டிஃபரன்ஸ்னா, கர்மகாண்டிகள் வேதம் என்ற ஃபார்ம்ல கும்பிடுறாங்க. எப்படி நீங்க சொல்லுவீங்க? அந்த வேதத்துல இருக்கிற ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ரைட்டா பண்ணி ப்ராப்பரா அவங்க பண்ணிதான் அவங்க யக்னங்கள் எல்லாம் பண்றாங்க. அப்ப ஏன் வேதங்கள் இருக்குன்னா, மெயின்லி தர்ம அர்த்த காம மோக்ஷால மோக்ஷா அடையணும். அதனால எப்படி கரெக்டா அவங்களோட வாழ்க்கைய மோல்ட் பண்ணணும், எப்படி சரி பண்ணிட்டு அங்க வரணும்ன்றதுதான் எண்ணம். சோ வேதங்கள் என்ன மெயினா சொல்றது அப்படின்னா, வேதங்கள் எழுதினவர் யாருன்னா வியாசர். அவர் யாரு அப்படின்னா கிருஷ்ணரே தான். ரைட்? அவர் தான் எழுதினார்னால்தான் வேதாந்த சூத்ரா அப்படி இருக்கும். இப்போ வேதாந்த சூத்ராவோட கமெண்ட்ரி தான் ஸ்ரீமத் பாகவதம். ஏன்னா வேதாந்த சூத்ரா எழுதினவர் அவர் அப்படின்றது நமக்கு தெரியாச்சு. பாகவதம் என்ன அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னா, கிளியரா அந்த வேதாந்த சூத்ராவோட அர்த்தம் என்ன, ஏன்னா வேதாந்த சூத்ரா ஒரு வரிதான் இருக்கும், அதை புரிய வைக்கிறதுக்கு தான் பாகவதம் கதை மாதிரி ஃபார்ம்ல இருக்கு. அதனால எல்லாமே எதுக்கோசரம்னா, நம்மள மாதிரி இந்த 3 குணங்கள்ல அகப்பட்ட நம்மளை காப்பாத்துறதுக்கோசரம் அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா அவர் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுட் சாப்பாடு கொடுக்கறது, அவர் விட்னஸா இருக்காரு, நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை டைஜஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாரு, ஞானத்தை கொடுக்குறாரு, மறதியையும் கொடுக்குறாரு, பகவத்கீதாவும் சொல்லி கொடுக்குறாரு. அண்ட் அவர் யாரு அப்படின்னா, நம்ம எல்லாம் கும்பிட போற அண்ட் கும்பிடக்கூடிய அண்ட் கும்பிட வேண்டிய ஒருத்தர்.
அவர் யாருன்னா ஆண்டவர், ரைட்? அதனால ஆண்டவன் எல்லா விதத்திலுமே குட், எல்லா விதத்துக்குமே கருணை. அது எப்படி ரெண்டுமே கருணையா இல்ல நல்லவரா? ரெண்டுமே தான், ரைட்? சோ இப்ப என்ன அப்படின்னா, நம்ம ஏன் மறக்கிறோம்னா உடனே நம்ம மறந்துடுவோம் இறந்த உடனே. ஏன்னா மறந்தாதான் என்ன ஆகும்? மறந்தாலும் கிருஷ்ணர் வந்து அவருக்கு புத்தி கொடுக்குறாரு. என்னன்னா எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு. சோ அந்த இடத்துல என்ன விட்டோம்? என்ன வேணா விட்டுருக்கலாம். பக்தியை விட்டா கண்டிப்பா அதை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் உங்களுக்கு பரத் மகாராஜோட எக்ஸாம்பிள் கொடுத்தேன். சோ மனசுக்குள்ள பரமாத்மாவா இருந்துட்டு வேதங்களை புரிய வைக்கிறதும் அவர்தான். அந்த வேதங்கள் புரியறதுக்கு நம்மளுக்கு கொடுக்கிற புத்தி, மனோ புத்தி அப்படின்னும் இல்லையா, அந்த புத்தி கொடுக்கறதும் அவர்தான். இப்போ வேதங்கள் வந்து எதுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாருன்னு நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம வேதங்கள் மூலமா தான் கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும். கிருஷ்ணரை வந்து எப்படி அப்ப புரிஞ்சுப்போம்? ஒண்ணு மனதால, ரைட்? புத்தினால. இப்போ இந்த ரெண்டுமே கரெக்ட் இல்லை, ஏன்னா பௌதிகம். அப்போ ஏதாவது ஒரு புக் இருக்கணும்ல. நம்ம ஒரு விஷயத்துல ரெஃபர் பண்ணணும்னா, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா கூட ரெஃபரன்ஸ் கைடு, கார் வாங்கினாலும். அதனால கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெஃபரன்ஸ் கைடு தான் இந்த வேதங்கள். பிகினிங்ல ஒரே ஒரு வேதமா இருந்துச்சு, அதை நாளா பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேதாந்த சூத்ரா, உபனிஷத், புராணங்கள் எல்லாமே எழுதினது கிருஷ்ணரை பத்தி பேசுறதுக்கு, அவரை குளோரிஃபை பண்றதுக்கு தான். அப்போ வேதங்கள் ஏன் இந்த மாதிரி நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம பண்றோம் இல்லையா, யக்னங்கள், இதெல்லாம் எதுக்கோசரம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். வேதங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து நம்மளுக்கோசரம் தான். எதுக்கு அப்படின்னா அந்த வேதங்கள் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணி அட்லீஸ்ட் நம்ம தர்ம அர்த்தம் சொன்னேன் இல்லையா, தர்மம் மூலமா பண்ணி அர்த்தாவை சம்பரிச்சு அதுல கொஞ்சம் தியானம் எல்லாம் பண்ணிக்கணும் வச்சுக்கோங்க. அதான் தர்மம்ன்றது, ரைட்? காமம், அதுல நிறைய விஷயம் நம்ம என்ஜாய் பண்ணணும். அதுல விரக்தி அடிச்சு மோட்சத்துக்கு போற வேண்டியதான் டைரக்ஷன். அதனால நம்ம வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறது, ரைட்? அவரை எப்படி அர்த்தம் பண்ணிக்கணும், ஞானம் விஞ்ஞானம் ரெண்டுமே. ஃபைனல் கோல் நம்ம வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன் மாதிரி கிருஷ்ணர் தான். இதை வந்து ரொம்ப கிளியரா இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதனால அவர் வந்து இந்த 3 ஸ்டேஜ், ரைட்? பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்றத புரிய வைக்கிறது அதுதான். இப்போ இந்த புரிய வைக்கிறதால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேத அந்த, அதாவது எண்ட் ஆஃப் வேதங்களை புரிஞ்சுக்க வைக்கும். அப்படி பண்றதால எனக்கு என்ன லாபம்? வேதம் படிச்சுட்டேன்னா கிருஷ்ணரையும் போய் அடைவோம். சோ இதுதான் அல்டிமேட் பெனிஃபிட் ஆஃப் வேதாந்தா. சோ இதோட இந்த பர்டிகுலர் வேர்ஸ் இன்னும் கண்டினியூ ஆகும். நாளைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக் வரும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ராம் ஹரே ராம், ராம் ராம் ஹரே. இப்போ குயிக்கா நம்ம விட்ட அந்த கதைக்கும் போலாமா? ஆஹ் ஓகே மாதாஜி. இப்போ நிறைய கவர் பண்ண முடியல, பட் கொஞ்சம் ஆகுது. இப்போ கிருஷ்ணரை பத்தி நிறைய பார்த்தோம், நம்ம சேவகனா இருக்கணும் அப்படின்னு. அப்போ நிறைய கதையில 2-3 கதையில ட்விஸ்ட் இருக்கு. கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி போய் அங்க இருக்கிற அந்த 6 ஏரோ, அதாவது கோவம் வந்துச்சு பீஷ்மருக்கு எதுக்குன்னா, ஃபர்ஸ்ட் டே வந்து அவர் ரொம்ப லைட்டா ஆடினாராம். அப்போ துரியோதன் ரொம்ப அசிங்கமா திட்டாரு, இப்படி எல்லாம் பண்றீன்னு. அப்போ 5 ஏரோ, இந்த 5 ஏரோல நான் வந்து 5 பாண்டவர்களை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, நீ வச்சுக்காத, என்கிட்ட குத்துடுன்பாரு. ஏன்னா எனக்கு அவருக்கு அவ்வளவு சந்தேகம். கிருஷ்ணர் சொல்றாரு, நீ போய் எடுத்துட்டு வந்துடு. இப்போ அந்த 5 ஏரம் ஏன் கொடுக்கணும் துரியோதன்? அழிக்கிறதுக்கு வந்தவன் அப்படின்னா, இவங்க வனவாசத்துக்கு போனாங்க இல்லையா, இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கர்ணர் எல்லாம் ஒரு குரூப்பா வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ள கந்தர்வர் அங்க இருக்காங்க கிண்டல் அடிச்சு மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்கள யாரா ரிலீஸ் பண்றாங்கன்னா, யுதிஷ்டர் வந்து சொல்றாங்க பீமனை, டேய் போய் ரிலீஸ் பண்ணா. லூசா நானா? போயெல்லாம் மாட்டவே மாட்டேன், மாட்டினா மாட்டுட்டோம். அவன் கதி என்ன, அப்படி கண்ணு எதிரில வந்து ஒரு சத்திரியா தப்பு பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவரையும் அர்ஜுனரையும் அனுப்பிச்சு அர்ஜுனர் சண்டை போட்டு காப்பாத்துறாரு. இது ரொம்ப முக்கியமான இன்சிடென்ட். எதுக்கு அப்படின்னா, கர்ணரை விட அர்ஜுனர் பவர்ஃபுல். ஒருத்தரா குரூப்பா வந்து அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஆனா அர்ஜுனர் அண்ட் பீமா போயிட்டு சிங்கிள் ஹேண்டடா அர்ஜுனர் வந்து கூட்டிட்டு வந்துடுவாரு. அப்ப வந்து துரியோதன் சொல்லுவாரு, எது கேட்டாலும் நான் பண்றதுக்கு ரெடி. அப்போ சிம்பிளா வாரே வேணாம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, பண்ணிருக்கலாம். ஆனா இதுதான் தர்ம யுத்தம், அதனால அப்படி எல்லாம் கேட்க மாட்டாங்க. 5 ஏரோ ஒண்டி கேக்குறாங்க. பாத்தியா, 5 ஏரோ கொடுத்துட்டானேன்னா கொடுத்துதான் ஆகணும் அப்படின்றத பாக்குறோம். அப்படி ஐடியா கொடுத்தாரு கிருஷ்ணர். சோ நம்ம படிச்சோம் இல்லையா, இப்போ புருஷோத்தம் மந்த்ல 15வது அந்த மூளை, அந்த இன்டெலிஜென்ஸ் கொடுக்கறது அவர் தான். அக்ஷய பாத்ரா பிரச்சனையில இருக்கிறச்சையும் சொல்யூஷன் கொடுக்குறாரு.
இது எல்லாருக்குமே தெரியும். துர்வாச முனி அப்பா என்ன பிளான்னா, இந்த துரியோதனு கொஞ்சமா நஞ்சமா இவங்களெல்லாம் பிரச்சனையில மாட்டணும்னு சொல்லிட்டு போய் அவங்கள லஞ்சுக்கு அவங்க வீட்டுல போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு. லஞ்ச் சாப்பிட்ற நிலைமையிலேயே அவங்க இருக்காங்க. அவங்களே அஞ்ஞான பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் நகை கூட இல்லாம இருக்காங்க. அப்போ வந்து கூப்பிட்டுட்டு வந்தா 10,000 பேரு. அப்போ திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரா இருக்கு. அந்த அக்ஷய பாத்திரால கடைசியா அவங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு வரும். ஆனா அவங்க சாப்பிட்டுட்டாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு துளியும் வராது. அன்னைக்கு சாப்பிட்டு கழுவி வச்சதுல ஒரே ஒரு அரிசி எப்படி மீயும்? நம்ம வீட்டுல நம்ம வாஷ் பண்ணாலே ஒரு அரிசி மீயாதப்போ அங்க ஒண்ணு எப்படி மீயும்னா, அதுவும் கிருஷ்ணரோட லீலைதான். அவர் சாப்பிட போய் வர இருந்துச்சு. இப்போ நீங்க பிரசாதம் எது கொடுக்கணும் கேட்கறதுக்கு இதுதான் வேல்யூ. மனசு வயிறு நிறையணும்னா கிருஷ்ணரோட மனசும் வயிறும் நிறையணும். அப்பதான் நம்ம சந்தோஷமா இருப்போம்ன்றதுக்கு இது. சரியா? இப்போ இன்னொரு காளியா நடனம், இது எவ்வளவு பெரிய விஷயம். இது காளியா நடனம் பத்தி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம் இல்லையா? அன்னைக்குன்னு பார்த்து பலராம் வரலையா? எதுக்குன்னா ரொம்ப கூத்தெல்லாம் அடிக்க முடியாது காளியா. ஏன்னா யசோதாமைக்கு நெக்ஸ்ட் கண்ட்ரோல் பண்றது பலராம். அதனால அவர் கை இப்படி வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு விதத்துல கிருஷ்ணரையும் கட்டுப்படுத்துவார் அவரு. அண்ணா என்ற பாவம், சிநேகிதன் என்ற ஃபீலிங்ல, ஆனா வாத்சல்யம் அடிக்கடி எடுத்து பண்ணணும் அப்படின்றத. இது இங்க ஒண்டி இல்ல, சைத்தன்யா நித்யானந்தால நித்யானந்தாவும் பண்றாரு. அண்ணா ஸ்தானத்தையும் வாத்சல்ய ரோகத்தில் சில எடுத்துட்டு இருப்பாரு. இப்போ காளியா நடனத்துல ரொம்ப புண்ணியம் பண்ணவர் காளியான்றாரு. ஏன்னா அவரை வந்து அழிக்கல. 2 ரீசன் சொல்றாங்க ஆச்சாரியர்கள். ஒரு மெயின் ரீசன் என்னன்னா, காளியா அந்த பாம்பு ஃபார்ம் இல்லையா, என்னதான் இருந்தாலும் அவர் பாம்பு கிருஷ்ணருக்கு அனந்த சேஷர்னால அழிக்கலன்னு. இன்னொரு காரணமும் இருக்கு. என்னன்னா காளியாவோட அகங்காரம் போயிடுச்சு. ஆல்ரெடி அடிச்ச பாம்பு அடிக்க கூடாதுன்ற மாதிரி எதுக்கு? 3வது மனைவிகள் எல்லாம் பக்தர்கள் இல்லையா, அதனால அவங்கள வந்து விதவையாக்கவும் கிருஷ்ணருக்கு பிரியம் இல்லை. சோ இப்படியெல்லாம் இருந்து ராசா டான்ஸ்ல அனுபவிக்கிற அந்த கிருஷ்ணரோட தானும் ராசா டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட அடுத்தது மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா எல்லாரும். வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துபேவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय. नमाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा हरे कृष्णा